நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் செய்மையும் அணிமையும். இந்த பாடலை பாடியவர் கருவூர் கதப்பிள்ளை, பாடப்பட்டோன் நாஞ்சில் வள்ளுவன். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான் ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை இயன் மொழி, அதாவது அரசனின் இயல்பை கூறும் துறைதான் இயன் மொழி. பாடலின் பின்னணி: நாஞ்சில் வள்ளுவனிடம் பரிசு பெற்ற புலவர் கருவூர் கதப்பிள்ளை இப்பாடலில் நாஞ்சில் வள்ளுவனை புகழ்ந்து பாடுகிறார். இந்த பாடலில் சில வரிகள் வந்து சிதைந்துள்ளதால் பொருள் கொள்வது அரிதாக உள்ளது. பாடல்: தென் பவத்து முத்து பூண்டு வடகுன்றத்து சாந்தம் உரி கடல் தானை இந்நிசைய விரல் வென்றி தென்னவர் வயமரவன் மிசை பெய்த நீர் கடல் பறந்து முத்தாகுந்து நாரிதழ் குளவியொடு கூதலம் குளைய தேறு தீஞ்சுளை பலவின் நாஞ்சி பொருணன் துப்பு எதிர்ந்தோர்க்கே உள்ளா செய்மையன் நட்பு எதிர்ந்தோர்க்கே அங்கை நன்மையன் வல்வேல் கந்தன் நல்லிசை அல்ல பிள்ளையஞ்சிறார் அண்ணன் ஆகன் மாறி இந்நிலம் இளம்படு காலை ஆயினும் புலம்பல் போயின்று பூத்தையின் கடும்பே. பாடலின் விளக்கம்: தென்கடல் முத்தும் வடக்குன்றத்து சாந்தமும் கடல் போன்ற தானையும் புகழ்பெற்ற ஆண்மையும் வெற்றி சிறப்பும் உடைய பாண்டியரின் படைத்தலைவன் அவன். அவன் நாஞ்சில் நாட்டினுடைய தலைவன். நாஞ்சில் நாட்டினுடைய சிறப்பை வந்து சொல்கிறாங்க. அந்த நாடு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னா, அங்கே பெய்கின்ற மழை நீர் கடலுள் சென்று முத்தாகும், மனமிக்க மலை மல்லிகையோடு கூதாளியும் தழைத்து விளங்கும். அது மட்டும் இல்லை, தேஞ்சுள்ளை பலா மரங்கள் எங்கும் நிறைந்திருக்கும் வளமிக்க நாடு நாஞ்சில் நாடு. அத்தகைய நாஞ்சில் நாட்டின் தலைவன் அவன். பகைவராக எதிர்த்தவருக்கு அவன் அணுக இயலாத வலியுடையவன், அவ்வளவு வலிமையுடையவன். அது மட்டும் இல்லை, யாராவது நட்பாக வந்து அணுகுனாங்கன்னா, நட்பாக வந்து அணுகுவோர்க்கோ உள்ளங்கை போல உதவும் தன்மையன். வலிய வேலினை கை கொண்டு கந்தனை போன்ற ஆண்மையும் சிறுவில் கொண்டு விளையாடும், சிறிய அந்த வில்லை கொண்டு விளையாடும் கள்ளம் கபடமற்ற அந்த பிள்ளைகளை போன்ற உள்ளம் உடையவன். ஆண்மையும் கள்ளம் கபடமற்ற உள்ளமும் ஒரு சேர வாய்க்கப் பெற்றவன், அத்தகைய சிறப்பு வாய்ந்தவன். அவன் உள்ள வரையிலும் இவ்வுலக மக்கள் எல்லாம் வறுமையால் வருந்தும் காலத்திலும், இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் வறுமையில் வாழ்ந்தாலும் என்னுடைய சுற்றம் இனி என்னாலும் வருந்துதலே கிடையாது. ஏன்னா நாஞ்சில் வள்ளுவன் எங்களை அந்தளவுக்கு வந்து நன்றாக பார்த்து கொள்வான் என்பதை இந்த பாடலில் நாஞ்சில் வள்ளுவனை புகழ்ந்து புலவர் பாடியிருக்கிறார். நன்றி. வாழ்க வளத்துடன்.